ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க Shankar, நான் உங்கள் சங்கர். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் ஜாழ்ப்பாணத்தில் காரநகர் இடத்துல நிற்கிறேன். காரநகர் இடத்து சிதம்பரத்துக்கு வந்தாங்க லைவ் போடுறதுக்காண்டி. லைவை போட்டு அப்படியே காரநகர் கசுனா பீச்சுக்கு வந்தாங்க. பீச்சுக்கு வந்து எல்லாம் சுற்றி காட்டி லைவில் நிப்பாட்டி போட்டேன். உங்களோட ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருந்தது, உங்களுக்கு லைவில் காட்டியிருப்பேன். நாங்கள் பார்த்துனாங்க பூட்டி கிடந்து அப்போ போயிட்டோம் அப்படின்னு பூட்டி கிடக்குன்னு சொல்லி போட்டு சரின்னு சொல்லிட்டு போய்கொண்டு கேட்க இந்த கடையின் உரிமையாளர் வந்து கடை திறந்தவர். திறந்தவன் யோசிச்சேன், சரி திறந்துருக்காரு, போய் இவங்களுக்கு என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ஐஸ்கிரீம் குடிக்க போகணுன்ற ஒரு பிளான் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு தான் இப்போ போகிறோம். இல்லை கடைக்குள்ளே போய் உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். ஐஸ்கிரீம் இருக்க போது மற்றது உங்களுக்கு வித்தியாசம் செட்டப் இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, பார்க்கவே பிளெயின்ன்ற அமைப்பு மேக்கடக்கு. இது என்னென்ன செய்தாருன்னு சொல்லி கேட்போம். மற்றது இவங்களுக்கு என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் பிளேனில் போகாட்டியும் பரவாயில்ல, இந்த பிளேனில் நம்ம போவோம். எனக்கு உங்களுக்கு போகிற வித்தியாசம் ஃபீல் ஒன்று வேறு போய் என்ன சொன்னால் ஃபர்ஸ்ட் டைம் பிளேனுக்கு ஏற போகிறேன். வேறு ஒன்றுமே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பிளேனுக்கு ஏற மாதிரி கிடக்கும் போது அப்படியே பிளேன் அமைப்பு அசல் பிளேன் மாதிரி தான் கிடக்கு. உங்களுக்கு ஏறி பார்ப்போம், உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஐஸ்கிரீம் குடி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நகரம் தான் இப்போ கண்ணாடி கிடக்கு. பிளேனில் இருக்க மாதிரி கண்ணாடியும் இருக்குது அதில். அப்படிங்க பிளேன் செட்டே இருக்குது பாருங்க, பெரிய செட்டை பெரிய தான் பாருங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு நாங்கள் கடைக்கெலாம் போகிறோம். இப்போ போவோம். உங்களுக்கு போகிறதுக்கு முதல் இதில் கைகளுக்கு சொல்லி சானிடைசர் இந்த செம்போன் வருது. கைகளுக்கு சொல்லி கேன்வாஸும் தண்ணியும் இருக்கேன். கழுவிட்டேன் நான் இப்போ வீடியோ கடுக்கு மேலே கழுவி போட்டேன். இப்போ கழுவிட்டு உள்ளுக்க போகிறோம். ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று வேற போகுது. என்ன சொன்னால் பிளேனுக்கு போகிற மாதிரியே ஃபீல் இருக்க போகுது. அவ்வளோ பெருசு. அதுக்காக போகிறோம். பாருங்க, அட்லஸ் ஐஸ்கிரீம்னு சொல்லி முன்னுக்கு இருக்குது. பக்கத்தில் கேமரா கிடக்கு. அப்படியே இந்த கலண்டர் கிடக்கு. உள்ளுக்காவே ஐஸ்கிரீம் மேக் பண்ணுறது இருக்குது. சாய்பாபா இதுக்கும் இருக்குது. இது இந்த ரிசப்ஷன் ஏரியா. பாருங்க, அப்படியே நான் முன்னுக்கு காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. வாவ், வேறு லெவலில் இருக்குது. அதுவும் ஏசி வர. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ அந்த பிளேனுக்குள்ளே வந்துட்டேன். பின்னுக்கு ஏசி அடிக்குது, அப்படியே மண்டைக்கு அடிக்குது. செம்ம குளிராக இருக்குது, செம்ம ஃபீலாக இருக்குது. ஒரு பிளேனுக்கு வர மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பிளேனுக்கு இது கேட்கணும் போனதில்லை. மாஸ்க்கு காட்டுறேன். ஐயா அறந்துட்டுது. சரி, வேறு பேக் நடக்கு. ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னு சொன்னால் பிளேனுக்கு நினைக்கிறேன் போனதில்லை. இருந்தாலும் ஒரு வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்குது. சாதாரண கடைக்கு ஐஸ்கிரீம் குடிக்கிறது எல்லாம் ஒரு சாதாரண வேட்டர். சும்மா போனோமா குடிச்சோமா வந்தோம்னு இருக்கும். இதுக்கு வேறு லெவலில் இருக்காது. இந்த ப்ரைஸ் ஐட்டம் என்ன தெரியல. பாருங்க, பிளேனுக்கு போனால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அந்த சீட்டுகள் பாருங்க. காசு இருக்கா? ஓகே, பார்ப்போம் போதும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இதில் அந்த நீங்கள் இதில் இருந்தீங்கன்னு சொன்னால் அப்படி வச்சு குடிக்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. மற்றது இந்த மேசை கிடக்கு, தகரம் கிடக்கு. ஓகே, வேறு லெவல் ஃபீல் இருக்குது. இப்போ இவளுக்கு நாங்கள் ஐஸ்கிரீம் ஓட மாதிரி குடிக்க போகிறோம். சைடில் டிவி எல்லாம் இருக்குது. மற்றது மேலே லைட் இருக்குது பாருங்க. அப்படியே மேலே லைட் இருக்குது, எல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் ஐஸ்கிரீமை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் உரிமையாளர். ஸோ இவர்கிட்ட கேட்டு கொஞ்சம் தகவலை தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு என்ன இந்த ஐடியா வந்தது, வித்தியாசமான ஐடியா? இது வெளிநாடு போய் வந்து நீங்கள் போய் வந்தீங்களா? எந்த நாடு? சின்ன நாடு. அங்கே போயிட்டு வந்து அங்கே எப்படி இருக்கா? இல்லை இப்போ போயிட்டு வந்து அந்த பிளேன் மாதிரி செய்வோம்னு ஒரு ஐடியா வந்து சின்ன பிள்ளைகளுக்காண்டி. பின்ன சின்ன பிள்ளைகள் தான் மெயின் நோக்கம். இதுக்கு எவ்வளோ என்ன மாதிரி செய்த நீங்கள் எவ்வளோ முடிஞ்சது? இதுக்கு 33 லட்சம் தான் முடியுது. 33 லட்சம் எல்லாம் கம்ப்ளீட்டா ஃபுல்லாக எல்லாத்துக்கும் இல்லாமல். என்னத்தின் இது ஒரு 40 டேங்கி எடுத்து சசி எடுத்து அது செய்தாங்க காலத்தால். எவ்வளோ ஆகலாம் இது போட்டு? இது செய்து 5 வருஷம் ஆகுது. 5 வருஷமாக இருக்கு. இங்கே வந்து 2 வருஷம். இதுக்கு மேலே கோயிலில் கொண்டு வராங்க. கோயிலுக்கு இப்படி கொண்டு போய் செட்டா இல்லை அந்த கலட்டி தான் கரெக்ட். ஆமாம். இப்போ இங்கே பெர்மனெண்ட் ஆக்கி போடுங்களா? இங்கே பெர்மனெண்ட் ஆகி இஞ்சி இருக்க போகுது. அப்போ நீங்கள் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எல்லா வேலையை தவிர இங்கே வந்து குடிக்கலாம் நீங்களும். ஓகே, இப்போ ஐஸ்கிரீம் தானே இருக்குது? ஐஸ்கிரீம் மட்டும் தான் இருக்கேன்.
ஐஸ்கிரீம் என்ன இருக்குன்னு சொல்லி தற்சமயம் ஐஸ்கிரீம் மட்டும் இருக்கும். அடுத்த மாதம் சோடிசல் கூட போகிறோம். சோட்டிஸ் எல்லாம் வேற போதும் ரோல் அது எல்லாமே. இப்போதைக்கு ஐஸ்கிரீம் மட்டும் தான் கிடக்கு. அடுத்த மாதத்தில் சோட்டிஸ் எல்லாம் வேற போகணும்னு சொல்லியிருக்கார். இப்போ நாங்கள் ஐஸ்கிரீம் ஒன்று குடிப்போம். இப்போ அதில் ப்ரைஸ் இருக்க பார்ப்போம். இதில் இருக்கு இதுதானே ப்ரைஸ் மாற்றம் இல்லை தானே என்ன இதில் பாருங்கள் ஸ்பெஷல் இருக்குது 120 ரூபா கிட்ட கொண்டு வா. ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் இருக்குது 120 ரூபா. மெகா ஸ்பெஷல்னு சொல்லி ஸ்பெஷலோட பெருசாக இருக்கும். அது 170 ரூபா. ஃபலூடா 70, சாக்லேட் 80. மற்ற சர்பத் இருக்குது 100 ரூபா. க்ரீம் சர்பத் 150 ரூபா. சலாட் க்ரீம் 170, சாக்லேட் 100 ரூபா. மற்ற இங்கே வனிலா இருக்குது. வனிலா 80, வனிலா நட்ஸ் 100 ரூபா 170, சாக்லேட் நட்ஸ் 100, ஜெலி க்ரீம் 120, கித்துள் 150, நெல்லி 100, சண்டே ஸ்பெஷல் 170. பார்க்க விலையெல்லாம் குறைவாக தான் கிடக்கு. விலையெல்லாம் குறைவாக தான் கிடக்குண்ணே. இல்லை நான் ஜாழ்ப்பாணத்தில் கடையில் இருக்குது. இதில் பார்த்தோன்னே நான் யோசிச்சேன் இதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு காசு இருக்கும். இதில் விலையெல்லாம் கூட மடங்கு இருக்குன்னு நினச்சேன் நான். அப்படி இல்லை ஜாழ்ப்பாண கடையோட குறைவாக தான் கிடக்கு. இங்கே அங்கெல்லாம் சண்டே ஸ்பெஷல் எல்லாம் 200 ரூபா 250 ரூபா ஏதோ. இங்கெல்லாம் குறைவாக தான் கிடக்கு. பரவாயில்ல விலையெல்லாம் குறைவாக தான் இருக்குது. இப்போ இங்கே சண்டே ஸ்பெஷல் தாங்க அவன் சரியா. உனக்கு என்ன உனக்கு பழம் மட்டும் ஜெலி மட்டுமா? எனக்கு ஜெலி மட்டும். சரி ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் காய்ச்சிட்டு இப்போ நாங்கள் அதை இருக்க போகிறோம் இடையில இருக்க போகிறோம். இருந்துட்டு ஐஸ்கிரீம் குடிச்சு பார்க்க போகிறோம். குடிச்சு பார்த்துட்டு அப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரி வாங்க போய் இருப்போம். அங்கே இருப்போம் ரொம்ப புரியாக இருக்குது ஈஸி. இப்போ இதில் இருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு சாதாரண கடையில் தேவை இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட சீட்டாக இருக்கணும். இப்போ இதில் இருந்தோம்னு சொன்னால் இது மேசா கதிர மாதிரி தான் கிடக்கு. நாங்கள் இப்போ இடையிலாம் இருக்க போகிறோம். ஓகே இடையில இருப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ இடையில இருக்கேன். அதுக்கும் விண்டோ சீட் நாங்கள் எட்டி பார்க்கலாம். கண்ணாடி பாருங்க அப்படியே கண்ணாடி எடுக்காங்க. அப்படியே திறந்து பார்க்கலாம். நாங்கள் திறந்து பார்த்து வடியால் பெனமரம் விழுந்து கிடக்கிறது அதுதான் தெரியுது. ஓகே அதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் வந்துட்டுது. எனக்கு அந்த ஊற்றி நான் பார்க்க எனக்கு வாய் வருது. இப்போ குடிப்பேன்னு சொல்லி இப்போ குடிப்பேன். நாங்கள் வைக்கலாம் வச்சா நீ அங்கே போயிடு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. சரை கொண்டு வருது அப்படின்னு என்ன செய்யலாம். ஓகே இப்போ நாங்கள் இந்த ஐஸ்கிரீம் குடிக்க முதல்ல இது ஒன்று வேணும். இந்த பிஸ்கெட் மாதிரி நடக்க க்ரீம் வந்து ஸ்டிக் மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ்கிரீம் நான் இடம் மாறிட்டேன். என்ன வேண்டாம் அந்த தட்டு சரை கொண்டு போகுது. அது அலுமினியத்தில் செய்ய கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார் அவர். ஸோ அது சரைக்கு போது ஐஸ்கிரீம் நம்ம கீழே விழுந்துடும். அதுக்காண்டி நான் இந்த முதல் சொன்ன மேசனை கிடக்கேன். அதுக்கே வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சாக்லேட் க்ரீம் இது. மற்றது ஸ்ட்ராபெரி கீழே வெனிலா இருக்குது. கீழே நான் பழங்கள் சாப்பிட்றேன். அதுக்காண்டி ஜெலி மட்டும் சொன்னேன். ஜெலி மட்டும் போட சொல்லி
ஃபர்ஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணி போட்டேன் எல்லாத்தையும். ஃபர்ஸ்ட் நான் சாக்லேட் சாப்பிட்டு பார்க்குறேன். சாக்லேட்டில் அந்த கொக்கோட ஃப்ளேவராக கூட தெரியுது எனக்கு. மற்றது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பரவாயில்ல. மற்றது வெனிலா. ஃப்ரெண்ட்ஸ் வெனிலா க்ரீம் நல்லா இருக்குது. வெனிலா நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது. சாக்லேட் நல்லா இருக்குது. ஸ்ட்ராபெரி கொஞ்சம் ஸ்ட்ராபெரியில் டேஸ்ட்டும் தெரியல, பட் எனக்கு அதில் மாவுண்ட டேஸ்ட் தெரியுது. க்ரீமுக்கு யூஸ் பண்ண மாவுண்ட ஃப்ளேவர் தெரியுது, நல்லா இருக்கு. மேலே இந்த சோப்பா ஊற்றுனவில் என்னது ஜெலி மாதிரி உண்டு. சரியா உங்களுக்கு சோப்பா ஊற்றிச்சு நான் பார்த்துருப்பீங்க வீடியோவில். சரியா மற்றதும் கீழே ஜெலி இருக்கு. மற்றது ஐயோ ரெண்டு சண்டே ஸ்பெஷல் எடுத்துறாங்க. என்னென்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், கொரோனா காரணத்தால் பிளாஸ்டிக் கவரில் மட்டும் தான் குடிக்கணும். மிச்ச நாளில் இந்த கண்ணாடி கிளாஸில் ஒவ்வொரு ஐஸ்கிரீமும் ஒரு கிளாஸில் கொடுக்கணும். இந்த கொரோனா காரணத்தால் மட்டும் பிளாஸ்டிக் கவர் குடிக்கணும். நல்ல விஷயம், எங்களுக்கு பாதுகாப்பு. ஒரே ஒரு பிரதான் சின்ன கரண்டியாக கிடக்கு, பயமாக கிடக்கு. இந்த பிள்ளைக்கு உடஞ்சிருமோண்டு பயமாக கிடக்கும். அது ஒன்று தான். மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசி ஃபுல்லாக ஏசி தான். ஒரு ஏசி போட்டிங்கன்னா காணும். அது அங்கே மட்டும் ஏசி வருது, பின் சீட் மட்டும் ஏசி வருது. சைடில் அந்த ஃபோக்கஸுக்கு இந்த மாதிரி லைட் போட்டிருக்கேன், இன்னும் அதை ஃபிக்ஸ் பண்ணி நினைக்கிறேன். மற்றது தட்டு தானே நம்மளுக்கு காட்டின தட்டு, அது சரியாக வலிக்கட்டு ஐஸ்கிரீம் வச்சு குடிக்கிறதுல அது அனிமேத்தை செய்யப்படும்னு சொல்லியிருக்கேன். கூடிய சீக்கிரமாக அது செய்திருவேன். இந்த ஐஸ்கிரீம் எனக்கு அந்த சாக்லேட் மேலே ஊற்றினேன் பார்த்தீங்களா, கருப்பு கலரில் ஒரு சாக்லேட். அது இறையிடும். எனக்கு அதுதான் விருப்பம். எனக்கு சாப்பிட்டா வழி டேஸ்ட்டாக இருக்கும். அது வெனிலா க்ரீம் மட்டும் அந்த சாக்லேட்டை செய்து சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இதுக்கு 2 இந்த செரி பழம் போட்டு வருவாங்க அந்த ஐயா. இதான் சரி ஃபோக்கஸ் ஆகும் தெரியல. ஐயோ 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 வெனிலா க்ரீமோட ஒரு ஜெலி பீஸ் எடுத்து இந்த சாக்லேட் மாதிரி ஊற்றினார் அந்த ஐயா. அதையும் எடுத்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. சில கடைகளில் மேலே கட்ஜலின்னு சொல்லி அந்த கலகலால் கிடக்கும் சின்ன சின்ன பட்டி மாதிரி, அதுகள் தூவி கொக்கோ ஊற்றி போட்டு விட்டுருவாங்க, கச்சானம் தூவுவாங்க. இங்கே கொக்கோ ஊற்றி மற்றது செரி பழம் வெட்டி கட் பண்ணி பீஸ் பீஸாக அதுவும் போட்டு இருந்தது. நல்லா இருக்கும் பழம். ஜெலி பீஸ் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குடிச்சு முடிச்சிட்டேன். பாருங்க, என்னென்னு சொன்னால் இந்த முக்கியமான சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் சில கூட குடிச்சிங்கன்னு சொன்னால் அந்த 2 சைட்டு இப்படி பிரேக்கமாக கிடக்கும். உங்களுக்கு கணவருக்கு வேற மாட்டேங்கிறேன், சில இடங்களில் குடிச்சிருப்பீங்க அப்படி நடந்துருக்கும். 2 சைட்டு இப்படி பிரேக்க இந்த இதெல்லாம் செய்யும். அது என்னத்துக்கான சொன்னால் குளிர் கூட குடிச்சிங்க, ஐஸ்கிரீம் கூட குடிச்சிங்கன்னு சொன்னால் அப்படி வரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் நாக்க மேலே நாசி இருக்கு தானே, அதோட அப்படி கொஞ்சம் வச்சு கொண்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த ஹீட் குறையில விட்டால தெரியும். நீங்கள் வளமையாக சாதாரண நாட்களில் 10 நிமிஷத்தில் அப்படி விடுதுன்னு சொன்னால் இந்த 1 நிமிஷத்தில் விடும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ என்ன செய்கிறது தெரியல. ஏசி குளிருது, செம்மையாக குளிருது. ஏற்கனவே பனி, அதுக்கு ஏசி செம்ம குளிருது. சீட்டோட பின்னால் ப்ரைஸ் சீட்டு பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் மெனு கண்டது இல்லை, இதிலே பார்த்துக்கொள்ளலாம். நீங்கள் இதில் இல்லை, அதில் பார்த்துக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இருக்குது. மாடா என்ன வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க சொன்னால் இதுக்கு ஐஸ்கிரீம் கப்புகள் என்ன இருக்கு பாருங்க. 30 மற்றது இது பழம் 20 ரூபா. கப் 40. சொக்கெல்லாம் மீன் 50 ரூபா விற்கிறாங்க. ப்ராய வைக்கிறீங்களா? எடுக்கலாம். நீங்கள் செய்கிறதா பாருங்க. அட்லாஸ் என்ன கடைக்கு போய்
அட்லஸ் 40 ரூபா அடிச்சிருக்கேன் 30 40 அடிச்சிருக்காங்க 30 ரூபா இந்த ப்ரைஸ். வெளியிடங்களை பார்த்தீங்கன்னா 50 ரூபா விற்கிறாங்க சோக். மற்ற பழங்கள் 10 ரூபா 20 ரூபா. மற்ற கப்பல் அது தெரியும் 35 40 பேர் நினைக்கிறேன். ரெண்டா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது காளான்னு சொல்லி மகள்ராஜ் சொக்கு பண்ணி தந்தவன் எனக்கு. சொக்குக்குள்ள நட்ஸுகள் முந்திரிய பழம் அதுகள் எல்லாம் போடுறோன்னு சொல்லியிருந்தேன். பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம். முடியும் கடிச்ச முதலா கடையிலே முந்திரிய பழம் வருது வேறுங்க. ஒன்று என்னென்னு சொன்னால் நல்லா இருந்தது. சண்டே ஸ்பெஷல் நல்லா இருந்தது. இருந்தாலும் இந்த அதுக்குள்ளே போட்ட ஜெலி கொஞ்சம் இறுக்கமாக கிடந்தது, ஐஸாக இருந்துச்சு. அதனால் இந்த ஜெலின்ற ஒரு பதம் வேற இல்லை, கொஞ்சம் ஐஸ் மாதிரி கிடந்தது. பட் ஐஸ்கிரீம் நல்லா இருந்தது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பின்னு பாருங்க அந்த ஃப்ளைனுக்கு தான் ப்ரைஸ் எல்லாம் குறைவு தான், வழிக்கடையை விட குறைவு தான். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கடை க்ரீம் உள்ளுக்க இதில் உடைய க்ரீமை விட இந்த க்ரீம் சட்டப்படி இருக்குது, களியாக இருக்குது. நீங்கள் சில கடைகளில் பாருங்கள் ஐஸ்கிரீம் செக் பண்ணி பாருங்கள், அந்த எப்படி பார்த்தாங்கால தெரியும் ஊடுருவி இந்த அப்படி இந்த ஐஸ்கிரீமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமே கிடைக்கும் அப்படி இங்கே பார்த்தாங்கால தெரியும். அப்படி தான் அந்த மாவெல்லாம் குறைச்சி தான் செய்வாங்க. இது அப்படி இல்லாமல் சட்டப்படி இருக்கும். நான் நல்லா இருக்குமே குடித்ததில் நல்லா இருக்கும் ஐஸ்கிரீம். அந்த க்ரீம் களியாக கிடக்கு. இந்த க்ரீம் சொல்லு கடையில் பண்ணுறது தான் நல்லா இருக்கும் தானே, அது நல்லா இருக்கும். இந்த களி க்ரீம் கடையில் மாதிரி இந்த மாவை குறைச்சி தண்ணியை கூட்டி அந்த கண்ணாடி மாதிரி தெரியும் அப்படி கிடைக்கும். இது நான் களியாக கிடைக்கும். நீங்கள் அது ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். 30 ரூபா வழியில் 50 ரூபா சோக், இங்கே 30 ரூபா வேறுங்க லாபம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நாங்கள் போகிறோம். பின்னுக்கு கஷ்டம் நான் கிடக்கிறேன் ஒருத்தர் மெயிலில். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெளிக்கு விட்டோம். ஒன்று சொல்ல மறந்துடு என்னென்னு சொன்னால் கேட்டேன் அவர்கிட்ட எந்த டைம் துறக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் அவர் சொன்னால் 5 நித்திரோடு தான் எல்லா நாளும் திறந்துருப்பேன்னு சொல்லியிருந்தேன். 10 மணி மட்டும் திறந்துருப்பாராம். அந்த நீங்கள் எப்போ வந்து குடிச்சு கொள்ளலாம். அப்போ உங்களுக்கு நல்லா போட்டுது. இப்படி 6 மணி திறந்துருவாராம், 10 மணிக்கு போட்டுவார். எல்லா நாளும் திறந்துப்பார். அவர் 5 தாங்குறான்னு சொல்லியிருந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம KS சங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.